ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபுட் vlog தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் லக்ஷ்மி நரசிம்ம போஜனாலயம் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து வீட்டு முறைப்படி செய்கிற ஃபுட்டு தான் வந்து இங்கே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஹோட்டல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். உள்ளே என்ட்ரானதுமே டைரெக்டாக நம்ம போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு உட்கார்ற மாதிரி தான் இருக்குது. சின்ன பிளேஸ் தான். லஞ்ச் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 12:30 ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போவே ரொம்ப க்ரௌட் ஆயிடுது. பக்கத்தில் காலேஜஸ் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்கிறனால அங்கேருந்து நிறைய பீப்புள் வராங்க. ஸோ நம்ம ஆர்டர் பண்ணுறதுக்குமே ஃப்ரெண்டில் வந்துட்டு டோக்கன் வாங்கிட்டு நம்மளுக்கு என்னென்ன ஃபுட் இருக்குது, அவங்கக்கிட்ட இப்போ என்னென்ன அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் வச்சுருக்காங்க. அதிலிருந்து நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அந்த டோக்கன் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஃபுட் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பட்ஜெட்டாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலுமே ஒரு ஃபுட்டு வாங்குறீங்க அப்படின்னா இப்போ 80 rupees, 90 rupees, 120 rupees அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு 4 ஐட்டம் வாங்கினீங்க அப்படின்னாலும் அதுவுமே நார்மலாக ஒரு 250, 300. ஸோ ஒரு நார்மல் ப்ரைஸ் தான். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே இருக்கிறவங்களே தான் பரிமாறுறாங்க. ஸோ அதனால் ரொம்ப கவனித்து பரிமாறுறாங்க. ரொம்பவே சூப்பரான இடம் தான். தாராளமாக இங்கே வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபேமிலியாக வெளில போகிறோம், கொஞ்சம் பெரியவங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இப்போத்தி டேஸ்ட் எல்லாம் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹோட்டல் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு 10-20 பேர் வந்து நம்ம ஒரு ட்ரீட் வைக்கிறதுக்காக நம்ம ஒரு பார்ட்டி பண்ணுறோம் அப்படிங்கும்போதும் உங்களுக்கு பட்ஜெட்லேயும் அடங்கிடும். வெளியில் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கம்மியாக தான் செலவாகும். டேஸ்ட்டும் வந்துட்டு பக்காவாக இருக்கும். ஓகே, நாங்கள் என்னென்னலாம் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து 2 பேர் போயிருந்தோம். ஒரு நாட்டுக்கோழி வறுவல், ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி, ஒரு மீல்ஸ் வாங்கியிருந்தோம், நான்வெஜ் மீல்ஸ் வந்துட்டு சாப்பாடு அன்லிமிட்டெட் மாதிரி. ஆனால் வந்து உங்களுக்கு குழம்பெல்லாம் வெரைட்டியெல்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற சிக்கன் குழம்பு சம்திங், அப்புறம் ரசம், பொரியல் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சைடிஷ்காக லாலிபாப்பும் ஆஃப் ஆயில் ஆம்லேட்டும் வாங்கியிருந்தோம். ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு எங்களோட மீல் அந்த அன்னைக்கு லஞ்சு. ஸோ இதுதான் இருந்துச்சு. நீங்கள் வந்து போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடி டைமுக்கே போயிருங்க. ஏன்னா டைம் 1:32 அங்கே கொஞ்சம் எல்லா ஐட்டம்ஸுமே காலியாயிருது. நிறையா ரத்த பொரியல் அந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் போகும்போதே காலியாயிடுச்சு. நாங்கள் வந்து 1:10 அந்த டைமுக்கு தான் போனோம். ஆனால் அதுக்கே வந்துட்டு நிறையா காலியாயிடுச்சு. க்ரௌடு நிறையா இருக்கிறதுனால தான். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கான லிங்க் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த சைட் போகிறவங்களா இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களும் வந்து பார்க்குறேன். பை.